Praise the Lord. Hallelujah. Hallelujah. தேவனை மகிமைப்படுத்துங்க. Hallelujah. Hallelujah. Praise the Lord. Praise the Lord. வெளிய இருக்கவங்க உள்ள வரணும்னா நீங்க praise the Lord சவுண்டா சொன்னாதான் உள்ள வருவாங்க. Praise the Lord. Hallelujah. Hallelujah. தேவனே உமக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனே இயேசுவே உங்களுக்கு மகிமை உண்டாகட்டும். பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே எங்களோடு இடைப்படுங்க, எங்களோடு இடைப்படுங்க. ஓ ரபா பாபா ஷபா பாபா அபிஷேகத்துல நினைங்க. ஹalleluya. ஓ ரபா பாபா ஷபா பாபா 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 ரபா பாபா ஓ ரபா தரா ரா ரா ஷதா ரது ரதா ரபோ ஓ ரபா ஷபா கபரபா ஷபா பாபா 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 உங்க வல்லமை இறங்கட்டு இயேசுப்பா. என்ன சொல்லுங்க? உங்க வல்லமை இறங்கட்டு இயேசுப்பா. உங்க வல்லமை இறங்கட்டும், உங்க மகிமை இறங்கட்டும், உங்க கிருபை இறங்கட்டும். ஹalleluya. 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 சங்கீதம் 13:6 எல்லாரும் எடுத்துக்கோங்க. சங்கீதம் 13:6. ஹalleluya. எடுத்தவங்க யாராவது ஒருத்தர் வாசிச்சா நல்லா இருக்கும். சங்கீதம் 13:6. ஆமென். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். ஹalleluya. எத்தனை பேருக்கு நன்மை செய்திருக்காரு? கரங்களை வைத்து காமிங்க. எத்தனை பேருக்கு நன்மை செஞ்சிருக்காரு கடவுள்? இயேசு எத்தனை பேருக்கு நன்மை செய்திருக்கிறார்? அவங்க எல்லாம் பாடுறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? ஹalleluya. கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியினால் அவரை பாடுவேன். ஹalleluya. ஹalleluya. நம்மளை எங்க இந்த இடத்துக்கு அழைத்து கொண்டு வந்தது தேவனுடைய கிருபை. ஹalleluya. எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? தேவனுடைய கிருபை, தேவனுடைய கிருபை தான் நம்மளை இந்த இடத்துக்கு அழைத்து கொண்டு வந்திருக்கிறது. ஹalleluya. ஹalleluya. ஸ்தோத்திரம். ஹalleluya. எத்தனையோ கொரோனாக்கள் வந்தது, எத்தனையோ கொரோனாக்கள் நம்மை விழுங்க பார்த்தது. ஆனாலும் புது கிருபையோடு, புது வல்லமையோடு நம்மை அழைத்து வந்த தேவனுக்கு நன்றி சொல்வோமா? ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. Thank you Jesus. எத்தனை கொரோனா வந்தாலும் உங்க நாமத்தினால நாங்க அதை ஜெயிப்போம். சொல்லுங்க, உங்க நாமத்தினால இயேசுவே, உங்க நாமத்தினால எத்தனை கொரோனா வந்தாலும் அதை நாங்க ஜெயிப்போம், நாங்க வீழ்த்துவோம். இயேசுவின் நாமத்தை சொல்லி சொல்லி நாங்க வீழ்த்துவோம். ஹalleluya. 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 ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பன்னீர்செல்வம் சொன்னாரு, வந்த உடனே கிட்டத்தட்ட ஒரு 10 தடவைக்கு மேல சொல்லி இருப்பாரு, தேவனுடைய கிருபை, தேவனுடைய கிருபைதான் நம்மளை இங்க நடந்துச்சு, தேவனுடைய கிருபைதான் நம்மளை இங்க கொண்டு வந்துச்சு, தேவனுடைய கிருபைதான் தாங்கிச்சு. நான் படிக்கட்டு 18 படிக்கட்டு என்னுடைய வீட்டுல இருந்து இறங்கும் போது 18 படிக்கட்டுங்க மறுபடியும் திரும்பி என்னை கூட்டிட்டு வரணும் ஏசப்பான்னு சொல்லுவேன். அதுதான் தேவனுடைய கிருபை. அந்த கிருபை இருந்தா தான் அம்மே, அந்த கிருபை இருந்தா தான் மறுபடியும் நம்ம அந்த படிக்கட்டுல வீட்டுக்குள்ள ஏற முடியும். அந்த கிருபை மட்டும் இல்லாட்டி நம்மளால மீண்டும் நம்ம வீட்டுல இருந்து இறங்கின படிக்கட்டுக்குள்ள ஏறவே முடியாது. எத்தனை பேருக்கு நம்புறீங்க? தேவனே உங்க சுத்த கிருபை ராஜா, உங்க சுத்த கிருபை இயேசுவே, உங்க சுத்த கிருபை, உங்க கிருபைக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya. ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. தேவனுடைய கிருபை அவ்வளவு பெரிதாக இருக்கிறது. கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ, சங்கீதம் 103:12 நினைக்கிறேன். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் கர்த்தருடைய கிருபை நம்மை காக்கிறது. அவ்வளவு தூரமாய் கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. ஹalleluya. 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 ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கிருபையை நம்ம பாடி இப்ப கொண்டாட போறோம். ஹalleluya. எல்லாரும் எழுந்து நின்று உற்சாகமா பாட போறோம். கர்த்தருடைய கிருபையை நல்லா பவர்ஃபுல்லா கர்த்தருடைய கிருபையை கொண்டாடி பாட போறோம். ஏன்னா அவரோட கிருபை தான் இதுவரைக்கும் நம்ம நடந்தது. போன வருஷம் நம்ம எல்லாம் சந்திச்சோம். இந்த வருஷம் பார்க்க வச்சது அவரோட கிருபை தான். இந்த வருஷமும் நம்மளுடைய அடுத்த வருஷம் பார்க்க வைக்க போறது அவருடைய மேலான கிருபை தான். இந்த வருஷம் நம்ம புது ஜேசி உறுப்பினர்கள் எல்லாம் பார்க்கிறோம்.
அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் இந்த ஊழியம் நல்லா பெருகணும், இந்த ஊழியம் இன்னும் நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம். நான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி மோகன்சி அண்ணன் மீட்டிங்க்கு வந்திருக்கேன், பொங்கல் லீவ்ல திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு. அப்போ அண்ணன் சொல்லுவாரு, நான் ஒரு பைசா கூட இன்கம் டாக்ஸுக்கு ஏமாத்த மாட்டேன், ஒரு பைசா கூட கணக்கு கரெக்டா வச்சிருப்பேன், ஒரு பைசா கணக்கு கூட கரெக்டா நான் செலுத்துவேன் இன்கம் டாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ அண்ணனை இப்ப பார்க்கும்போது எனக்கு ஒரு வசனம் ஞாபகத்துக்கு வருது. கொஞ்சத்தில் நீ உண்மையா இருந்தால் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். கொஞ்சத்துல உண்மை இருந்தா போதும், நம்மள அநேகத்தின் மேல அதிகாரியா வச்சிருவாரு. கொஞ்சத்துல உண்மை இருந்தங்காட்டிதான் இங்க எல்லாம் இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு நம்மளை தேவன் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த இடத்துல நிற்பதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த இடத்துல நிக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. இது பரிசுத்தவான்களுடைய கூட்டம். சினிமா டிராமா அப்படின்னா எல்லாரும் வருவாங்க, நிறைய பேர் கைதட்டுவாங்க, நிறைய பேர் ஆரவாரமா வருவாங்க. ஆனா இந்த பரிசுத்த கூட்டத்துக்கு சில பேர் தான் வருவாங்க. இந்த கூட்டத்துல நான் இயேசுவின் நிழலா சில பேரை பார்க்கிறேன். அண்ணன் தாமஸ் அண்ணன் அவர்கள் இயேசுவின் நிழலா அவரை நான் பார்க்கிறேன். அவருடைய பேச்சாகட்டும், நடக்கையாகட்டும், செயலாகட்டும், எல்லாத்திலையுமே இயேசுவினுடைய நிழல் அவர் கூடயே இருக்கிறத நான் பார்க்கிறேன். இந்த கிளப்ல நான் நீடிச்சு இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி சில ஜிஎஸ்சி மெம்பர்ஸோட இயேசுவின் சாயல் தான். அண்ணன் கோவை சேர்ந்த சதீஷ் அண்ணன் அப்படித்தான், அவர்கிட்டே கூட நான் சொன்னேன், நானு அண்ணா உங்ககிட்ட கர்த்தரோட சாயலை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா அவங்க பேச்சிலேயே கர்த்தர் பேசினா எப்படி இருக்குமோ அப்படிதான் அவங்க பேசுறாங்க. நம்ம ஒரு விஷயத்தை, தெரியாத விஷயத்தை கேட்டா கூட அழகா சொல்லி தர்றாங்க, அருமையா நடத்துறாங்க, நம்ம கூட இணைஞ்சு சொல்றாங்க. அது நான் கர்த்தர்கிட்ட பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியா நான் மோகன்சி அண்ணன்கிட்ட பார்க்கிறேன். அதுக்கு அடுத்தபடியா நம்ம ஜிஎஸ்சி மெம்பர்ஸ் கிட்டே அது எல்லாத்தையும் பார்க்கிறேன். அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். நீங்களும் ஆண்டவரை ஸ்தோத்திரிங்க. ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா. என் தகப்பனே, அருமையா எங்க ஜிஎஸ்சி மெம்பர்ஸை நடத்திட்டு இருக்கீங்களே, இந்த குட் சமாரிட்டன் கிளப் நீங்க அருமையா நடத்திட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு ஸ்தோத்திர ஆண்டவரே. இன்னும் அருமையா நடத்த போறீங்க, அதற்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. உங்க கிருபை எங்களை தாங்கினதற்காக ஸ்தோத்திரம். மத்தேயு 9ஆம் அதிகாரம் எடுத்துக்கோங்க, 2ஆம் வசனம். இயேசு 1ஆம் வசனத்துல இயேசு படகேறி அவரோட பட்டணத்துக்கு வர்றாரு. 2வது வசனத்துல திமிர்வாதக்காரனை கூட்டிட்டு வர்றாங்க. அப்போ திமிர்வாதக்கார படுக்கையில படுத்திருக்கிறான். அப்போ இயேசு அதை பார்க்கிறாரு. திமிர்வாதக்காரனை கொண்டு படுக்கையில படுத்திருக்கிறவனை கொண்டு இயேசு முன்னாடி வைக்கிறாங்க. இயேசு அவருடைய விசுவாசத்தை கண்டு, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போப்பா அப்படின்ட்டாரு. வேற ஒண்ணுமே சொல்லல. அவனுக்கு இன்ஜெக்ஷன் இல்ல, மெடிசின் இல்ல, ஹாஸ்பிட்டல் இல்ல, செலவில்லை, எதுவுமே கிடையாது. இயேசுவினுடைய கிருபை அவனை மன்னிச்சது. அதை தான் நம்ம பாட போறோம். ஹல்லேலூயா. மியூசிக் போடு. ஹல்லேலூயா. இந்த கிருபையை கொண்டாடி நம்ம பாட போறோம். எல்லாம் கையில தட்டி praise the Lord. ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. praise God. Celebrate Jesus. Amen. கிருபையாலே நிற்கின்றோம், கிருபையாலே நிற்கின்றோம், கிருபையாலே நிற்கின்றோம், கிருபையாலே நிற்கின்றோம். கிருபை, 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 கிருபை. கிருபையாலே நிற்கின்றோம், கிருபையாலே நிற்கின்றோம், கிருபையாலே நிற்கின்றோம், கிருபையாலே நிற்கின்றோம். கயத்தல்லி அழைத்தது உங்க கிருபை, பெரியவனாகியது
நிற்கின்றோம். கிருபையால் நிலை நிற்கின்றோம். கிருபையால் நிலை நிற்கின்றோம். நீதிமானை மாற்றியது உங்க கிருபை. நித்தியத்தில் சேர்ப்பது உங்க கிருபை. நீதிமானை மாற்றியது உங்க கிருபை. நித்தியத்தில் சேர்ப்பது உங்க கிருபை. கிருபை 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 கத்திரிக்காய் கிட்டியது உங்க கிருபை. காய்கறி கட்டியது உங்க கிருபை. கத்திரிக்காய் கிட்டியது உங்க கிருபை. காய்கறி கட்டியது உங்க கிருபை. கிருபை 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 கிருபையால் நிலை நிற்கின்றோம். கிருபையால் நிலை நிற்கின்றோம். கிருபையால் நிலை நிற்கின்றோம். கிருபையால் நிலை நிற்கின்றோம். நான் வாழ்வதே கிருபையே. நான் நேர்மையே. கிருபையே. நான் வாழ்வதே கிருபையே. நான் நேர்மையே. கிருபையே. நல்லா பாடுறாங்க. ஒரு தடவை உங்களை கரங்களை தட்டி நாம்